ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லாரும் நல்லா இருக்கணும். எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். அன்பு குழந்தையே, அவசரப்பட்டு எதுவுமே உன் வாழ்க்கையில இனி சரியா நடக்காதோ, எல்லாமே இப்படி பிரச்சனைகளாக தான் இருக்குமோன்னு தவறான முடிவை யோசிச்சு உன் வாழ்க்கையையும் பள்ளத்துல தள்ளி விட்டுறாத. உனக்காக உன்னுடைய வேண்டுதல்களையும் பிரார்த்தனைகளையும் நிறைவேற்றி உனக்கான சந்தோஷ செய்தியோடு தான் உன் சாயப்பா உன்னை தேடி வந்திருக்கேன். தொட முடியாத உயரத்திலையும் எட்டி பிடிக்க முடியாத தூரத்திலையும் உன்னுடைய கனவுகள் இருந்தாலுமே கூட, உன்னுடைய எதிர்பார்ப்புகள் இருந்தாலும் கூட, அதை எப்படியும் தொட்டுடலாம், நாம நினைச்சதை நடத்திடலான்ற நம்பிக்கையோட நீ இருந்தீனா, அதை உனக்கான வெற்றியாக நான் முடிச்சு கொடுப்பேன் என் செல்லமே. நம்பிக்கை தானே வாழ்க்கை. நீ தொடர்ந்து உனக்கான முயற்சிகளை செய்ய தொடங்கிட்டு இருக்கும் போதே உனக்கு அது நல்லபடியா நடந்து முடியுன்றது தெரிய ஆரம்பிச்சிடும். உன் மனசுக்குள்ள இருக்கிற பயத்தையும் நீயே கொன்றுவிடு என் செல்லமே. அப்படி இல்லைனா உன்னுடைய பயம் என்பது உன்னுடைய முயற்சிகளை எல்லாம் கொன்றுவிடும். முயற்சிக்கு முட்டுக்கட்டையாக நீயாவே இருந்துடக்கூடாது. எல்லாம் கொஞ்சம் தாமதமாகதே தவிர்த்து உனக்கானதை உன் விருப்பப்படி நடக்காம நான் விட்டுட மாட்டேன். ஒரு விளக்க வச்சு இன்னொரு விளக்கை ஏத்துறதன் மூலமாக எந்த விளக்கும் அதோடைய ஒளியை அணைத்து கொள்ளுமா என்ன? இல்லைதானே? உன் மனசுல இருக்கக்கூடிய நம்பிக்கை ஒளியை வச்சுதான் உன்னுடைய காரியங்களுக்கான ஒளியை நீ ஏற்ற போகிறாய். நிச்சயமா உன்னுடைய நம்பிக்கையும் தைரியமும் தன்னம்பிக்கையும் உனக்குள்ள இருக்கிற வரைக்கும் நீ எதுலையுமே தோத்து போக நான் விடமாட்டேன் என் செல்லமே. உன் வாழ்க்கைக்கான ஒளி வெள்ளத்தை 2 மடங்காக காட்டதான் போறேன். உன்னால முடிஞ்ச வரைக்கும் உன்கிட்ட இருக்கிறத வச்சு மற்றவங்களுக்கு உதவி செய். அதன் மூலமாக நீ எதையுமே இழந்து விட மாட்டாய் என் செல்லமே. நீ ஆசைப்படுறத மறக்கலாம், ஆனா ஆசைப்பட்ட விஷயத்த மறக்க கூடாது. ஆசைப்பட்டதை நான் அடைந்தே தீர்வேன்னு ஒரு வைராகியம் எப்போதும் உனக்குள்ள இருக்கட்டும். ஏன்னா வெற்றிங்கிறது அவ்வளவு சுலபமாக யாருக்கும் கிடைச்சிடாது என் செல்லமே. எந்த ஒரு நல்ல காரியத்தை செய்ய போனாலும், எந்த ஒரு மிகப்பெரிய லட்சியத்தை அடைய நினைச்சாலும் அதற்கு தடையாகவும் முட்டுக்கட்டையாகவும் தடங்கல்களாகவும் பல விஷயங்கள் வரதான் செய்யும். ஆனா அத்தனையையும் தாண்டி வெற்றி பெறுவதற்கு உரிய தகுதி உன்னிடம் இருக்கிறது அல்லவா? அப்படி இருக்கும்போது நீ எப்படி தோற்று போவாய்? நீ நினைச்சது எப்படி நடக்காம போயிரும் நினைக்கிற? உன் நம்பிக்கையில் நீ தோற்று போகாத வரைக்கும் நீ ஒருபோதும் தோற்க மாட்டாய். வாழாமலேயே விழுந்தோன்றது பெருமை கிடையாது. நீ கீழே விழுந்த போதும் எழுந்து நின்றாய் என்பதுதானே பெருமை. எத்தனை முறை நீ விழுந்தாலும், எத்தனை முறை தோத்து போனாலும், எத்தனை முறை மனசுல கஷ்டப்பட்டாலும் கூட அத்தனை முறையும் அத்தனையையும் தாண்டி நான் எழுந்து நின்றேன் என்பதுதான் உனக்கான பெருமையாக இருக்கும். உனக்குள்ள 1 மடங்கு திறமையும் 2 மடங்கு தேடலும் 3 மடங்கு பொறுமையும் மட்டும் இருந்தா போதும். உனக்கு கிடைக்க போற வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது என் செல்லமே. இப்போது கூட பாத்தியா, பொறுமை கொஞ்சம் நஞ்சம் இல்ல, 3 மடங்கு உனக்கு தேவை. பொறுமை அதிகமாக அதிகமாக உனக்கான காரியங்கள் சரியா நடக்கும். அதனாலதான் அவசரப்படாம பொறுமையா இருன்னு சொன்னேன். உன்னுடைய உழைப்பிற்கு கிடைச்ச ஊதியம், இத்தனை நாளா கஷ்டப்பட்டதுக்கு கிடைச்ச பலன் சிறியதாக இருக்கேன்னு அற்பமாக நினைச்சிடாத. உன் உழைப்புக்கு கிடைக்கிறது ஒற்றை ரூபாயா இருந்தாலும் அது நிஜமாவே மதிப்பு அதிகம்தானே. நீ தொடர்ந்து நம்பிக்கையோட முயற்சி செஞ்சுக்கிட்டு உன்னுடைய வெற்றி தான் தள்ளி போயுள்ளதே தவிர உன்னுடைய முயற்சிகளை நான் ஒருபோதும் வீணாக்க மாட்டேன். முடியும்னு உனக்கு தெரியும் தானே. உன் சாயப்பா உனக்காக எல்லாத்தையும் வெற்றிகரமா முடிச்சு கொடுப்பேன்ற நம்பிக்கை இருக்குது தானே. துணிந்து தைரியமாய் முடிவெடு. முடியாதுன்னு தெரிஞ்சிட்டா உன்னால் எவ்வளவோ கஷ்டப்பட்டும் முடியலன்னு நீ நினைச்சு மனம் சோர்ந்து போனினா, இதை வேறு வகையில எப்படி வெற்றி பெற வைக்கலாம்னு அதற்கான பயிற்சிகளை இன்னும் நீ கடினமாக எடுத்துக்கோ. உன்னை சுத்தி தினமும் 100 பிரச்சனை வந்தாலும் சரி, அல்லது 100 எதிர்மறையான நிகழ்வுகள் நடந்தாலும் சரி, எல்லாவற்றையும் நீ நேர்மறையான எண்ணங்களோடு அணுக பழகு. அதுதான் உன்னை வெற்றியாளனாக மாத்தும். உன்னை படைச்ச உன் சாயப்பா எனக்கு தெரியாதா? என் பிள்ளையான நீ எவ்வளவு அப்பாவி, எவ்வளவு வெகுளித்தனம், எவ்வளவு யதார்த்த குணம் உனக்குள்ள இருக்கு. உன்னால எவ்வளவு கஷ்டங்களையும் பாரங்களையும் தாங்கிக்க முடியும்னு கவலையே படாத. நிச்சயம் உன் சாயப்பா உன்னை காப்பாத்தி சந்தோஷமா வாழ வைப்பேன். ஓம் சாய்ராம்.